ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரம்யாஸ் டி vlog. இன்னைக்கு ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆள்னு வரும், ஆள் எடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் 65க்கு காரம் போட்டு பிசைஞ்சு வச்சிடலாம். 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். கழுவி நல்லா தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூனு. சிக்கன் 65 மசாலா இருக்குது. சால்ட்டு, இதில் சால்ட்டு இருக்கா என்னன்னு தெரியல, பார்த்துட்டு போட்டுக்கலாம். லெமன் பாதி. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு பிசைஞ்சு வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு. நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுக்கணும் சிக்கனு. லெமன் பிழிஞ்சு விட்டுடலாம். அதில் பாதி லெமன் நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். லெமன் பிழிஞ்சு விட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட்டு போட்டு பிசைஞ்சாச்சு. சிக்கன் 65 மசாலா போட்டுக்கலாம். நான் ஆச்சி பிராண்ட் எடுத்துக்கிறேன். ஒரு 2-3 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் கையளவாக போடுற 3 ஸ்பூன் அளவு. நீங்கள் ஸ்பூனால் கூட அளந்து போட்டுக்கோங்க. எனக்கு அளவு தெரியுன்றனால கையில் அப்படியே போட்டுக்கிறேன். $65 மசாலா போட்டு பிசைஞ்சிட்டேன். உப்பு இல்லை இதில். உப்பு அவங்க கலக்கலப்பில் இருக்குது. நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும். பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூன் அளவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும் இந்த மிளகாத்தூள்லாம். 1 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். போட்டு அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஊற வைக்கலாம். ஊறணும் நல்லா. ஒரு மணி நேரம் ஊறுச்சுன்னா நல்லா உப்பு காரெல்லாம் கறியில் இறங்கி இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்பவும் போட வேணாம் கார்ன்ஃப்ளவர் மாவு. 1 ஸ்பூன் போதும். ஏன்னா இதுலேயும் 65 மசாலா எதாவது கலந்துருப்பாங்க. 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். பிசைஞ்சாச்சு. அவ்வளோதான். இது நல்லா 1 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம், பொரிக்கும் போது பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு. சிக்கன் 65 பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு இப்படி மறுபடியும் பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா அப்படி கிளறி விட்டுட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் வானலில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ரொம்ப சூடாக வேணாம், சூடாயிடுச்சு. எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம லைட்டாக அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டதுனால மசாலா பிரியாமல் இருக்கு பாருங்கள்.
நல்லா செவந்து வருது பாருங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அந்த சலசலப்பு கொஞ்சம் நின்னதுக்கப்புறம், இந்த எண்ணெய் சலசலப்பு கொஞ்சம் நிற்கணும். நின்னதுக்கப்புறம் எடுத்துடலாம். வெந்துடுச்சு, எடுத்துடலாம். சிக்கன் 65 நல்லா வெந்துடுச்சு பாருங்க. ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதில் எடுத்து வச்சிடலாம். முதல் கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு, ரெண்டாவது போட்டுட்டேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெடிக்கும். கருவேப்பிலை பொரியிட்டோம் நல்லா. எண்ணெய் கம்மியாக ஊற்றி இருக்கிறதுனால சட்டுன்னு பொரியல. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலான்னு எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். அவர் வெடிக்கும். எல்லாம் பொரிஞ்சிச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான், சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எல்லாம் எப்படி இருக்கு பாருங்கள். கடையில் வைக்கிற மாதிரி நல்லா பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கலர்ஃபுல்லாக வேணும்னா கொஞ்சம் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. நான் இந்த சிக்கன் 65 மசாலாவோடு நிறுத்திட்டேன். வேறு எதுவும் இதில் காரம் சரியாக இருக்குது. கருவேப்பிலை பொரிச்சு போட்டிருக்கேன். லெமன் வேணும்னா லெமன் பிழிஞ்சு விட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும் சிக்கன் 65க்கு. அவ்வளோதான், சூப்பராக பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு பாக்கான் தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரை ஆன் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் வச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை போடணும். குக்கர் ஹீட் ஆகணும். ஆமாம், இதை பிரித்து வச்சுக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிசருங்க வச்சுங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கட் பண்ணியாச்சு. எப்படி இருக்கு? தண்ணிமா இது கூட இல்லை அதில் எல்லாம் கலந்து இருக்குமா. ஆயிலு சால்ட்டு எல்லாம் கலந்து இருக்கும். காருது அதில் உப்பு காரம் எல்லாம் கலந்துருக்கு. என்ன காஞ்சிடுச்சு, போதும், கையை வச்சிடாத. எல்லாம் நல்லா இறக்கி தள்ளி விடு, வச்சு விடு. சுட்டுக்கு போகிறேன். புரியுது. ஆமாம், எல்லாம் வச்சு விட்டுட்டு அதுதான் எல்லாம் வழிஞ்சிடுச்சு. கரண்டியெல்லாம் கலக்கி விட்டுரு. ஏன்னா குக்கிங்க செய்கிறான், பார்க்க பொரியணுமா. கலக்கு, நல்லா கொஞ்சம் கலக்கு. போதும். பொரியுது தான் பாருங்க. மூடு. நல்லா பொரி சத்தம் கேட்குது பாருங்க. திறக்கக்கூடாது. இதை கேட்டுச்சு. புரியுது, சத்தம் சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பராக இருக்குல்ல, எல்லாம் வெடிக்கிற சத்தம் கேட்குது பாருங்க. இன்னும் 3 நிமிஷம் ஆகும் இது பார்க்கணும். 3 நிமிஷத்துல எல்லாம் பொரிஞ்சு வந்துடும். 3 நிமிஷம் கழிச்சு காட்டுறோம். பொரிஞ்சிச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை எடுத்துட்டு பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா பார்க்கன்னு. இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்குது பாருங்க. இந்த கடையில் வைக்கிற பார்க்கற மாதிரி இருக்குது. ஒரு பாக்கெட்டு தகலோண்டு தான் இருக்குல்ல. ஆமாம், ஒரு ஆள் சாப்பிட்லாம். ஒரு பாக்கெட் பொரிச்சா ஒரு ஆள் சாப்பிட்லாம். இன்னும் தண்ணினா சுண்டல. அது தண்ணி இல்லைடா, எண்ணெய். நல்லா இருக்கு. எல்லாம் பொரிஞ்சிடுச்சு பாருங்க. கையெடு Raghavan. கையெடு நீ. நான் என்னத்த கையெடுக்கு
எல்லாம் அழகாக பொரிஞ்சிடுச்சு. ஒரு பேக்கெட்டில் எவ்வளோ பாக்கான் வந்திருக்குதோ பாருங்க. சூப்பராக இருக்கு. எல்லாம் உண்மையான கடையில் வைக்கிற பாப்கார்ன் மாதிரி கடையில் வைக்கிற பாப்கார்ன் மாதிரி இருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்டாக இருக்கு. நல்லா நீ சாப்பிடுமா. உப்பு காரம் எல்லாம் அப்படியே இருக்கு. ஆனால் நான் மஞ்சளால அது வேற. அடுத்த தடவை நல்லா மொறு நல்லா வந்துருக்கு பாருங்க. மேஜிக் பொரிஞ்சிருக்கு நல்லா. அவ்வளோதான். இந்த வீடியோ இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆள்னு வரும், ஆள் எடுத்துங்க. தேங்க்யூ.